ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என் தம்பியோட இட்டியோஸ் காரில் டயர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக ராஜா டயர்ஸ் போயிருந்தேன். இவங்க ஷாப் எங்கே இருக்குன்னா ராயப்பேட்டை எக்ஸ்பிரஸ் அவென்யூக்கு ஆப்போசிட் ரோட்டில் பாரதி சாலையில் தான் இருக்குது. ராஜா டயர்ஸ் வந்து டைரக்ட் ஆத்தரைஸ்ட் டீலர் ஃபார் சோ மெனி பிராண்ட்ஸ் லைக் பிரிட்ஜ்ஸ்டோன், மிச்சலின், கான்டினென்டல், சியட், எம்ஆர்எஃப் அண்ட் இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ராஜா டயர்ஸ் எம்டியை மீட் பண்ணதுக்கப்புறம் காரோட டயரை அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. 4 டயரும் செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இதே கண்டிஷனில் நீங்கள் கார் ஓட்டிங்கன்னா ரொம்ப ரிஸ்க், வேபிள் ஆக வாய்ப்பு இருக்குது, பிரேக்கிங்கும் ப்ராப்பராக நிற்காது. ஸோ அவங்க ஷாப்பில் நியூவாக லான்ச் ஆகிருக்கிற ஃபயர் ஸ்டோன்ற பிராண்டட் டயரை சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த டயர் பார்த்தீங்கன்னா 5 years வாரண்டியோட தான் வரும். காரோட டயர் ப்ரைஸ் வந்து 5,000 rupeesலேருந்து 24,000 rupees வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இவங்க ஷாப்பில் 4 டயர் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கூடவே நிறைய சர்வீசஸும் பண்ணி தராங்க. ராஜா டயர்ஸில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அலைவெல்ஸ் தாங்க. இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது அண்ட் வீக்லி பேசிஸில் நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அண்ட் இவங்க ஷாப்பில் நீங்கள் அலைவெல் சூஸ் பண்ணதுக்கப்புறம் லைவாக ஸ்பின்னிங் டெமோவும் பண்ணி காட்டுவாங்க. அண்ட் அலைவெல்ஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 20,000 80,000 வரைக்கும் இருக்குது. அண்ட் உங்கள் காரோட அலாய்ஸில் பெண்ட் இருந்துச்சுன்னா கூட இவங்க சர்வீஸ் அண்ட் ரிப்பேர் பண்ணி தராங்க. அண்ட் இவங்க 2 வீலர்ஸ்க்கும் நிறைய பிராண்ட்ஸ் டயர்ஸ் வச்சிருக்காங்க. உங்ககிட்ட வீல் பேலன்சிங் மிஷினும் இருக்கு. ஸோ நீங்களும் உங்கள் காருக்கு டயர்ஸ் அண்ட் அலாய்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ராஜா டயர்ஸை விசிட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.